கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த 3வது மாதம் மார்ச் மாதத்திலே உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இந்த மாதத்திலே கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏசாயா 49வது அதிகாரம் 16வது வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். இதோ என் உள்ளம் கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன்னே இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த வேத வசனத்தின்படி ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும், உங்கள் ஒவ்வொருவரையும் என்ன செய்திருக்கிறாராம்? அவருடைய உள்ளம் கைகளில் வரைந்து வைத்திருக்கிறார். அதாவது இந்த உள்ளம் கைகளிலே ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்? வரைந்து வைத்திருக்கிறார். இந்த உள்ளம் கைகளிலே நாம் வரைந்து தேவனால், அதாவது இன்னொரு சில மொழியாக்கங்கள் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், பொறித்து வைத்திருக்கிறார், அதாவது செதுக்கி வைத்திருக்கிறார். சற்று யோசித்து பாருங்க, நாம் யாருடைய புகைப்படத்தையும் நமக்கு பிரியமான, நமக்கு மிகவும் பிரியமான அன்பானவருடைய புகைப்படத்தை நம் கைகளில் என்ன செய்ய மாட்டோம்? வரைய மாட்டோம். உள்ளம் கைகளில் வரைய மாட்டோம். ஆனால் ஆண்டவர் என்ன செய்ய சொல்லுகிறார் என்று சொன்னால், உள்ளம் கைகளிலே உங்களை செதுக்கி, அதாவது வரைந்து வைத்திருக்கிறேன், செதுக்கி வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப ஆண்டவரால் நாம் என்ன செய்ய முடியாது? மறக்கப்படுகிற தேவ பிள்ளைகள் அல்ல. நாம் என்றைக்கும் நம்மை ஆண்டவர் மறக்க மாட்டார். 15வது வசனத்திலே சொல்லுகிறார், ஸ்திரீயானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. தாய், எந்த தாயும் தன் பிள்ளைகளை என்ன செய்கிறதில்லை? மறக்கிறதில்லை. ஆனால் இந்த காலத்தில் அது நடக்குது, அது வேற. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படியே அவர்கள் மறந்தாலும் நான் உங்களை மறக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்கிறாங்க 14வது வசனத்திலே, சியோனே சியோனோ, கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் மறந்து விட்டார். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என்னுடைய வாழ்க்கையின் சூழ்நிலை, என்னுடைய பாதைகள், என்னுடைய கல்லூரி வாழ்க்கை, என்னுடைய வேலை ஸ்தலங்கள், குடும்ப காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் மறந்தது போல சூழ்நிலை காணப்படுகிறது என்று சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, நான் உங்களை மறக்கவில்லை. ஏனென்றால் நீங்கள் எப்பொழுதும் என் உள்ளம் கையிலே வரைந்து வைக்கப்பட்டிருக்கிறீங்க. ஹல்லேலூயா. இந்த வசனத்தின்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்ப ஆண்டவர் எப்பொழுதும் நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறார்? பார்த்து கொண்டே இருக்கிறார். என் மகன் எங்க செல்கிறான், எங்கு போகிறான், எப்படி இருக்கிறான், யாரிடத்துல பேசுகிறான், மகனுக்கு என்னென்ன விரோதமான காரியங்கள் வருகிறது, ஆண்டவருக்கு என்னுடைய மகனுக்கு என்னென்ன காரியங்கள் என்று சொல்லி பார்த்து கொண்டே இருக்கிறார். நம்மை கவனித்து கொண்டே இருக்கிறார். கவலைப்பட வேண்டாம். உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய கரத்தில் வருகிறோம். எங்களை உம்முடைய உள்ளம் கையில் வரைந்து வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் உங்களால நீங்கள் அநேகர் எங்களை மறந்திருக்கலாம் ஆண்டவரே. எங்களை அநேகர் ஆண்டவரே சூழ்நிலை நிமித்தமாக பல சூழ்நிலைகளை மறந்திருக்கலாம். ஆனால் என்றைக்கும் எங்களை மறக்கிற தேவன் நீர் அல்லப்பா. உம்முடைய அன்புக்காக, உம்முடைய கிருபைக்காக மனதார உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து ஆசீர்வதியும். இந்த மாதத்திலே கர்த்தர் தேவைகளை சந்தியும், அற்புதமாய் நடத்துங்க. பரிசுத்த ஆவியருடைய ஆளுகைக்குள்ள, கர்த்தருடைய கிருபைக்குள்ள ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென். பிரைஸ் காட். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.